Hi students, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது second standard English lesson name listen to your body. இன்னைக்கு என்ன டாபிக் நம்ம பார்க்க போறோம்னா sound and repeat. Listen to the sound and repeat. EE and EA இது ரெண்டும் எப்படி pronunciation பண்றது பாப்போம். ஓகேவா? BEE அப்போ B அதாவது இந்த E double E இருக்குது E ன்றதை நல்லா press பண்ணி சொல்லுவோம். ஓகேவா? B and then tree sheep, okay, and then TEA tea leaf and then wheat. Okay ma, இதோட pronunciation பாருங்க. Okay, listen and repeat. நான் ரீட் பண்றேன், என் கூட சேர்ந்து ரீட் பண்ணுங்க. ஓகேவா? C S E E C fee deep jeep meat feet seed weed. Okay, next பாருங்க cheek sleep wheel leech fleet green free teeth. And then இப்போ வந்து EA ஓட pronunciation see bead read seat heat neat meal deal cheap wheat cream clean teeth treat bleach breathe. ஓகேவா? ஸோ டபுள் இ வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அங்கே ஈயை வந்து ப்ரெஸ் பண்ணி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ரொனன்சியேஷன். நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ரீட் பண்ணி பாருங்கள். ப்ரொனன்சியேஷன் வரலன்னா ஸ்பெல் பண்ணி ரீட் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் ஈஸியாக வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், லிசன் டு த டீச்சர் அண்ட் சர்க்கிள் த வேர்ட் வித் லாங் இ சவுண்ட். ஓகே, டபுள் இ வருது பார்த்தீங்களா, அந்த சவுண்ட் வர வேர்டை வந்து நீங்கள் நோட் டவுன் பண்ணணும். ஓகேவா? டோன்ட் கீப் யுவர் ஃபீட் ஆன் த சீட். இங்கே கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க, ஈயோட ப்ரொனன்சியேஷன். ஈயோட ப்ரொனன்சியேஷன் சவுண்ட் எங்கே இருக்குது, கீப் ஃபீட். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா த க்ரீன் லீஃப் இஸ் ஆன் த ட்ரீ. ஈயோட சவுண்ட் எங்கே வருது, க்ரீன் ட்ரீ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வி see the sea from the beach. ஓகே, we see the sea from the beach. இதில் SEE. ஓகேவா? இது வந்து டபுள் இ ப்ரொனன்சியேஷன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, the green jeep is clean and neat. இதில் green jeep டபுள் இ ப்ரொனன்சியேஷன். and then the green leech is in deep sleep. இதில் டபுள் இ எல்லாமே டபுள் இ, green டபுள் இ, leech deep sleep. இது எல்லாமே என்ன இருக்கு, லாங் இ ப்ரொனன்சியேஷன்ல இருக்கு. ஓகே, clean the cream on your cheek. ஓகேவா? இதில் டபுள் இ எதில் வருது, சீக்குன்ற வேர்டுக்கு டபுள் இ வரும். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே சர்க்கிள் பண்ண வேண்டிய வேர்ட்ஸ். ஓகே, அடுத்தது என்னன்னு பாருங்க, வேர்ட் வால் கொடுத்துருக்காங்க. வேர்ட் வால் இருக்க வேர்ட்ஸை நம்ம இப்போ ரீட் பண்ண போகிறோம். WEED weed, SEEK seek, DEED deed, KEEN keen, WEEK week, FEED feed, SEEN seen, WEEP weep, KEEP keep. நெக்ஸ்ட் ஒன்று என்ன இருக்குன்னா ஈயோட ப்ரொனன்சியேஷன், இ அண்ட் ஏ. ஓகே, லீப் சீல் லீன் ரீப் ஹீல் மீன் ஹீப் டீம் பீன். ஸோ இந்த வேர்ட்ஸ் என்ன பண்ணுங்க, மறுபடியும் ரீட் பண்ணி அந்த வேர்ட்ஸோட ப்ரொனன்சியேஷன் என்னன்றதை கற்றுக்கோங்க. ஓகே, next one is match the words with the picture. so இங்க என்னென்ன பிக்சர் இருக்கு, இது வந்து ஒரு leaf, இது என்னது B, இது வந்து T, and then இது என்னது wheat. ஓகேவா? so கீழே இருக்க வேர்ட் நான் என்னன்றதை ரீட் பண்றேன், மேட்சிங் நீங்க தான் பண்ண போறீங்க. ஓகேவா? இது T wheat leaf B. so இந்த பிக்சர் அண்ட் வேர்டை நீங்க தான் மேட்ச் பண்ண போறீங்க. next one is circle the odd one. இதுல எது odd one, keen beep மேக் சீட். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் இ இதில் வேறு வேர்டு இருக்குது, அண்ட் தென் இதுலேயும் டபுள் இ. ஸோ இதில் ஆட் ஒன் என்னது, இந்த மேக் தான் ஆட் ஒன். ஸோ இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்க மூணு கண்டுபிடிக்க போகிறீங்க. பீக் கிளே பீன் ஃபீஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஃபீஸ்ட் இல்லை ஃபீட். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் மெயின் வீப் கிளீன் டீம். ஃபோர்த் ஒன் சீட் பீட் made leech. so idla edu vandu odd one out nu kandupidikka poringa. next one is
the correct shape of the picture. Okay, so இங்கே வந்து ஒரு பால் இருக்கு and then இங்கே வந்து ஒரு புக் இருக்கு. இதோட ஷேப் என்னன்றதை கண்டுபிடிக்க போறீங்க. இது ட்ரையாங்கிளா, ஸ்கொயரா, இல்லைன்னா சர்க்கிளா? இது என்ன ஷேப்? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இந்த புக்கோட ஷேப் என்னது? சர்க்கிள், ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள். ஓகேவா? இது என்ன ஷேப்ன்றதை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களோட ஆக்டிவிட்டி நோட் எடுத்து இந்த பிக்சர் ட்ரா பண்ணிட்டு எதுன்றதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண போறீங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் ஓவர். நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டாபிக் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? தேங்க்யூ.